அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒப்புமை எண்கள் தான் பார்க்க போகிறோம். ஒரு 3 கணக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்றுடன் இந்த 4வது சாப்டர் முடியுது. நாளைக்கு புது சாப்டர் வருது. வாங்க அனலாகி நம்பர்ஸ்க்கு போகலாம். ஆல்ரெடி ஒரு 3 கணக்கு பார்த்துட்டோம். நீங்கள் 4வது கணக்கு பார்க்க போகிறோம். ஓகே, நான் ஸ்கூலில் தனியாக இருக்கிறேன். அதனால் மாஸ்க் போட்டுக்கல. நீங்கள் எல்லோரும் கூட்டமாக இருந்தால் கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கணும். ஓகே, பார்க்கலாம். இந்த கணக்கு பாருங்க. 444 888 ஒப்புமை. நான் எழுதி சொல்லிக்கிறேன், இந்த சிம்பிள் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒப்புமை 333 இங்க என்ன வரும்? கொஸ்டின் மார்க். ஓகே, நீங்க கண்டிப்பா ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க. என்ன பண்ணா 444 என்ன பண்ணா 888 வரும்? கூட்டலாமா, பெருக்கலாமா, கழிக்கலாமா, வகுக்கலாமா? ஸோ ஜெனரலாக உங்களுக்கு பார்க்கவே தெரிஞ்சிருக்கும். பெருக்கலாம். எதாவது பெருக்கலாம்? 2ஆல் பெருக்கலாம். அதாவது 444 பெருக்கல் 2 போட்டிங்கன்னா பாருங்க 8 வந்துருச்சு. அடுத்தது ஒரு 8 இங்கே வந்துருச்சு. அடுத்து பாருங்க 8 வந்துச்சு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? 2ஆல் பெருக்கிருக்காங்க. ஓகே, அப்போ இங்கே என்ன வரும்? அதே 3 3 3 பெருக்கல் 2 3 6, அதே 3 6, அதே 3 6. அப்போ 666. எங்க இருக்கு நமக்கு ஆன்சர்? 666. ஓகே, இப்போ இது ரொம்ப ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்து கணக்கு பார்க்கலாம். 23 48 இது ஒரு செட்டு, இது ஒரு பேர். ஏன்னா ஒப்புமை தானே, அதனால ஒப்புமை இது வச்சு அதை நம்ம ஒப்புமைப்படுத்தணும். 33 அடுத்து என்ன வரும் அப்படிதான் கொஸ்டின் மார்க். 96 78 68 46. ஓகே, உங்களுக்கு பார்த்த உடனே ஈஸியா கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். 23 எப்படி 48 ஆகுறது? பெருக்குனா ஏன்னா 6 இருக்கு, இங்க 8 தான் இருக்குது. இந்த 6 எப்படி 8 ஆகலாம்? 23 அது எப்படி 8 ஆகலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ 23 2ஆல் பெருக்கி பார்க்கலாம். எவ்வளோ வரும்? 6 46. அப்போ இங்க எத்தனை? 48. அப்ப என்ன பண்ணும்? எவ்வளோ 10ல? 2 தான் 10ல. அப்போ 2. அப்போ என்ன சொல்றாங்க? 23 2 பெருக்கி 2 வச்சு கூட்டலாம். அதான் கான்செப்ட். 23 2 பெருக்கி 2 வச்சு கூட்டினா ஆன்சர் வந்துடும். 48 வந்துருக்கு. இதே மாதிரி நம்ம அங்க யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி 33 2ஆல் பெருக்கணும், 2ஆல் கூட்டணும். ஏன்னா இங்க என்ன பண்ணணுமோ அதே தான் இங்க பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு அங்க எதை மாத்திர கூடாது. சரி, ஓகே, இங்க பார்க்கலாம். 3 6 3 6 பிளஸ் 2. அப்ப என்ன வரும்? 68. 68 நமக்கு எங்க இருக்கு? ஓ, 68. புரியுதுங்களா? அது புரியுதா? 11 102க்கு அடுத்தது என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் 52 51 98 49. ஓகே, 20 எப்படி நம்ம 11 மாத்துறது? சார் 9 வச்சு கழிச்சா 11 வரும் சார். என்ன சார் மிகப்பெரிய பிரச்சனை? ரைட், ஓகே, ரைட்டு தான் நீங்கள் சொல்றது. 20 9 வச்சு கழிச்சா 11 வந்துடும். ரைட்டு, இங்கேயும் என்ன வச்சு கழிக்கணும்? 9 வச்சு தான் கழிக்கணும். அப்போ 102ல 9 வச்சு கழிச்சோம்னா எத்தனை வரும்? 9 வந்துருமா? 12. 12னா 3 இங்க போயிடுச்சு. அப்ப என்ன வரும்? 93. ஆப்ஷன் எங்கயாவது 93 இருக்கா? இல்ல. அப்போ நம்ம போட ரைட்டா அப்படின்னா இல்ல, தப்பு. அப்ப நம்ம இது மாதிரி போட முடியாது. அப்ப வேற என்ன மெத்தட்? ஓகே, பாருங்க. இந்த 11 பெருக்கல் 2 என்ன ஆகும்? 22. 22 2 வச்சு கழிச்சா என்ன ஆகும்? 20. நமக்கு இந்த ஆன்சர் வந்துச்சா? இங்க இருக்கிறத 2ஆல் பெருக்கி 2 வச்சு கழிக்கணும்னு சொல்றாங்க. புரியுதா? இங்க இருக்கிற நம்பரை 2ஆல் பெருக்கி 2 கழிச்சா
20 வந்துருன்னு சொல்றாங்க. இதையே நம்ம அங்கே பண்ணி பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்? இங்க என்ன வரும் அப்படின்னு வச்சுக்கலாம். இது இங்க இருக்கிறத எதை வச்சு பெருக்கா 100க்கு மேல வரும்னு பார்க்கணும் முதல்ல. ஏன்னா 100க்கு மேல வந்தாதான் கழிக்கிறப்போ கம்மியா வரும். அப்ப 98 அது ஆக்சுவலி 200 மேல, இது 200 மேல போயிடும். 52 51 ரெண்டு ஏதோ ஒன்று யூஸ் பண்ணலாம். 52 பார்க்கலாம். 52 பெருக்கல் 2 பெருக்கிறோம்னா 52 பெருக்கல் 2 4 ஐரன் 10 104. அடுத்து என்ன பண்ணும்? -2 வச்சு கழிச்சிருக்கிறோம். இங்கே -2 வச்சு கழிப்போம். 102 நமக்கு 102 வந்துருச்சு. அப்ப இங்க என்ன இருந்திருக்கணும்? இந்த இடத்துல இங்க என்ன வச்சு பெருக்கிறோமோ அதுதான் இங்க வந்துருச்சு. இங்க பாருங்க, இந்த 11 இங்க வந்திருக்கு. அப்போ இங்க இருக்கிறது இங்க இருந்திருக்கும். அப்ப இங்க என்ன இருந்திருக்கும்? 52. ஆன்சர் என்னது? 52ங்கிறது தான் ஆன்சர். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.